பாட்டு போடுறவங்க எல்லாம் வந்து தெரியுமா உட்காந்து ஃபாதர் வரத்துக்கு இன்னொரு 10 நிமிஷம் ஆகும். 12 மணிக்கு கரெக்டாக பாட்டு ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிடும். எல்லா பாட்டுமே சும்மா 2 ப்ராக்டிஸ் எல்லா ஜனங்களும் பாட்டோம். ஒரு தடவை 2 தடவை ஒரு தடவை பண்ணால் கூட போகிற வந்துடுவாங்க. அதுக்குள்ளே 10 நிமிஷத்தில் வந்துடுவார். வந்துட்டீங்கன்னா நீங்கள் 12 மணிக்கு ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா இவங்க பார்ப்பாங்க என்ன 12 மணி ஆச்சு நீங்கள் ஆரம்பிச்சு சும்மா சொல்லிவிடுங்க. நான் far than Hello, check. It was on only. They may not be. Let's start. Hello, check. Okay. Start now. First start. Song paper. I think they are having. Shall I go and bring song papers? Song papers. Oh, Hello, hello. Okay.
check, check. Check, check. Hello, check. Hello, check. Hello, check. Okay, da. Hello, check. Check. Check, check. எல்லாரும் முன்னாடி வந்து உட்கார சொல்லுங்க அங்கங்க. இறைமக்கள் அனைவரும் முன்னால் இருக்கும் இருக்கைகளில் அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இறைமக்கள் அனைவரும் முன்னால் இருக்கும் இருக்கைகளில் அமருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Shall we? First song.
இன்றைய திருப்பலியானது கீழ்க்கண்ட நபர்களுக்காக ஒப்புக்கொடுக்கப்படுகிறது. ராபர்ட்சன் ராஜ் படிப்பு முடித்து வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் மகனுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். செபஸ்தியால் உடல் உள்ள சுகம் வேண்டியும் ஆபரேஷன் நல்லபடி முடிந்தமைக்கு நன்றி திருப்பலியாகவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். மரியா மைக்கேல்ராஜ் குடும்பத்தினர் நன்றி அறிதலாகவும் தொழிலை ஆசீர்வதிக்கவும் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வாழ வரம் வேண்டி இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். பிரான்சிஸ் அமலா குடும்பத்தினர் நன்றி அறிதலாகவும் நெல்சனுக்கு நல்ல வரன் அமையவும் ஜான்சனுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். ஜார்ஜ் சுமதி குடும்பத்தில் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியாகவும் பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் திருமணம் நடைபெறவும் பிள்ளைகள் மருமக்கள் பேர பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் வேண்டியும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். மோத்திதாஸ் ஃபாத்திமா குடும்பத்தில் ஒற்றுமை நிலவவும் மன அமைதி கிடைக்கவும் வேண்டி இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். அந்தோணிசாமி விசுவாசமேரி குடும்ப சமாதானத்திற்காகவும் இறைவன் இவர்கள் குடும்பத்தில் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியறிதலாகவும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். ராஜ் மேரி இவர்கள் குடும்பத்தில் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். லூர்துநாதன் மரிய சாந்தி குடும்ப நலனுக்காகவும் அனிதா அந்தோனிக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். சூசைராஜ் மார்டினா மேரி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியாகவும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். சகாயராஜ் அக்ஷிலியா இவர்கள் குடும்பத்தில் இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியறிதலாகவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். தீப்தி விக்னேஷ் ஆன்யா இவர்களின் உடல் உள்ள சுகம் வேண்டி நன்றி திருப்பலியாக இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். மனோகர் குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியாகவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். சூசன் சாண்டன் நல்ல முறையில் தேர்வு எழுதவும் உடல் உள்ள சுகம் வேண்டியும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். பிரவீன் ராணி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றியாகவும் பிள்ளைகள் நன்று படிக்கவும் இறை ஆசீர் வேண்டியும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். தெய்வ சிகாமணி டெய்சி ராணி குடும்பத்திற்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றியாகவும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். ரிச்சர்ட்சன் ராஜ் ஆன்ம இளைப்பாற்றிக்காக இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள். வில்லி நான்சி பெர்னாண்டோ அந்தோனிதாஸ் தெரசா பெர்னாட்டன் சார்லஸ் ஆண்டோராஜ் ஜாக்குலின் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் ஒப்புக்கொடுக்கிறார்கள். மரியா கைத்தானா பாத்திமா கல்தேரா ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மிக்கேல் சவரி அம்மாள் ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் இத்திருப்பலியை ஒப்புக்கொடுக்கிறார்கள்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்பு இறை மக்களே, இன்று ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடவும் இயேசுவின் சாட்சியாய் வாழ்ந்த இம்மண்ணின் புனித ஜோசப் வாஸின் நவநாள் திருப்பலியை சிறப்பிப்பதற்காகவும் ஒரே குடும்பமாய் கூடி வந்திருக்கும் ஒவ்வொரு இறை மக்களையும் மகிழ்வுடன் வரவேற்கிறோம். உள்ளத்தின் ஒளி உலகின் ஒளியை தேடி ஞானிகளை பெத்லகேமிற்கு அழைத்து வருகிறது. நமது மனம் ஒளி பொருந்திய நல்லவற்றை கொண்டிருக்க, நம்மை சுற்றி நிகழும் ஒளி பொருந்திய செயல்கள் நம் கண்முன்னே விரிகின்றன. ஏறுவது போல உலகின் ஒளியை, ஒளியான செயல்களை காண நமது மனம் மறுக்கிறது. தம் சிறு வயதில் இருந்தே ஆண்டவரின் ஆவியால் நிரப்பப்பட்டு தாம் செய்த சிறு சிறு செயல்களிலும் கூட ஆண்டவரின் அன்பையும் மேன்மையையும் வெளிப்படுத்தி பிறருக்கு நல்ல வழிகாட்டியாக வாழ்ந்த புனித ஜோசப் வாஸ் போன்று இயேசுவுக்கு சான்று பகரக்கூடிய வாழ்க்கை வாழ உள்ளத்தில் உள்ளொளியை பெருக்கி நம்மையே ஒளியாக்குவோம். ஒளியின் மக்களாக வாழ வரம் வேண்டி இத்தெய்வீக பலியில் இணைவோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய மறைநிகழ்வுகளை கொண்டாட நாம் அனைவரும் தகுதி பெறும் பொருட்டு நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் யாவற்றையும் ஏற்றுக்கொண்டு மனம் வருந்தி இறைவனிடத்திலே மன்னிப்பு வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். ஆண்டவராய்
களத்தில் வீற்றிருப்பவரை நீரும் மீது இறங்குவே. ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே நீரொருவரே தூயவர், நீரொருவரே ஆண்டவர், நீரொருவரே உன்னதர். பரிசுத்த ஆவியுடன் தந்தை இறைவன் மாட்சியில் உள்ளவர் நீரே. ஆமென், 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 ஆமென். மன்றாடுவோமாக. இறைவாவின் மீன் வழிநடத்த ஒரே திருமகனை இன்று பிற இனத்தாருக்கு வெளிப்படுத்திய நீர் கனிவுடன் வரம் வரல் உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உம்மை ஏற்கனவே நம்பிக்கையால் அறிந்துள்ள நாங்கள் உமது மாட்சியின் தோட்டத்தை கண்டுகளிக்கும் வரை எங்களை நீர் வழிநடத்துவீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிற ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 60, இறைவார்த்தைகள் 1 முதல் 6 முடிய. எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடைபோடுவர். புதல்வர் வருவர், உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர். அப்பொழுது நீ அதை வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன் நறுமண பொருள் ஏந்தி வருவர், அவர்கள் ஆண்டவரின் புகழை எடுத்துரைப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. எனது இறைவன் என்று எடுத்து சொல்லுவேன், ஆசை தீர இயேசு நாமம் பாடி புகழுவேன். இயேசு எனது இறைவன்
புனித பவுல் எபிசேருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 2 முதல் 2, 3, 5, 6 முடிய. உங்கள் நலனுக்காக கடவுளின் அருளால் எனக்கு அளிக்கப்பட்ட பொறுப்பை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள் என எண்ணுகிறேன். அந்த மறைபொருள் எனக்கு இறை வெளிப்பாட்டின் வழியாகவே தெரியப்படுத்தப்பட்டது. அதை பற்றி நான் ஏற்கனவே சுருக்கமாக உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். அந்த மறைபொருள் மற்ற தலைமுறைகளில் வாழ்ந்த மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் இப்போது தூய ஆவி வழியாக தூய திருத்தூதருக்கும் இறை வாக்கினருக்கும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் கிறிஸ்து இயேசுவின் மூலம் உடன் உரிமையாளரும் ஒரே உடலின் உறுப்பினரும் வாக்குறுதியின் உடன் பங்காளிகளும் ஆகியிருக்கார்கள் என்பதே அம்மறைபொருள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. सर्वसृष्टिக்கும் எஜமான நீரே, சர்வசிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மையே போற்றிடுவோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். வனபூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தை என்றும் மாறாதே. உம் வார்த்தையை இதயத்தில் தியானிக்கவே உம் அருளை எமக்கு தாரும். அல்லேலூயா, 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 வார்த்தையாம் கடவுள் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் ஏரோது அரசன் காலத்தில் யூதேயில் உள்ள பெத்லஹேமில் இயேசு பிறந்தார். அப்பொழுது கிழக்கிலிருந்த ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்றாக கூட்டி மெசியா எங்கே பிறப்பார் என்று அவரிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லஹேமில் அவர் பிறக்க வேண்டும், ஏனெனில் யூதா நாட்டு பெத்லஹேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயிரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லெஹேமுக்கு அனுப்பி வைத்தான்.
அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவளுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சான் கடையால் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போலமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏறுதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். உங்கள் அனைவருக்கும் திருக்காட்சி பெருவிழா வாழ்த்துக்களையும் புனித ஜோசப் வாசலுடைய திருவிழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். 2023ஆம் ஆண்டு புதிய ஆண்டு இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த புதிய ஆண்டில் புதிய எண்ணங்கள், புதிய சிந்தனைகள் எல்லாம் செயல்படவும் இறைவன் நம்மோடு இருந்து இந்த ஆண்டு முழுவதும் நம்மை வழிநடத்த வேண்டும் என்றும் அவரிடம் ஜபிப்போமாக. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரர்களே, இன்றைய மைய கருத்தாக இருப்பது காட்சி திருக்காட்சியாக மாறுகின்றது, திருக்காட்சி சாட்சிய வாழ்வாக மாறுகின்றது. காட்சி என்று பார்க்கின்ற பொழுது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பார்ப்பது அது இயற்கையாக இருக்கலாம், நம்முடைய வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது புனிதருடைய வாழ்க்கையாக இருக்கலாம். சிறப்பாக இன்று நாம் எடுத்துக்கொண்டால் இன்றைய வாசகத்தில் வாசிக்கப்பட்டது போன்று சூசை, மேரி இவர்களுக்கு பிறந்த இயேசுபாலன் ஒரு காட்சியாக தான் அவர்கள் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையானது எல்லோருடைய மக்களை போன்று அவர்களும் ஒரு தாயாக தந்தையாக குழந்தையை பெற்றெடுத்து இந்த உலகிற்கு ஈன்றதை பழியாக ஒப்புக் கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். அது எந்தவித வித்தியாசமும் கிடையாது. இந்த உலகம் இருளி இருந்தது. இருளி இருந்த உலகத்தை மீட்பதற்காக மெஸ்ஸியா என்பவர் அனுப்பப்பட இருக்கின்றார். மனிதர் இந்த உலகிற்கு வந்து தன்னுடைய உயிரை ஈர்ந்து அவர் மூலமாக ஒளி பெற இருக்கின்றது, வாழ்வு பெற இருக்கின்றது என்று இறைவாக்கினர் முன் அறிவித்ததை கிறிஸ்துவுடைய பிறப்பு விழா நமக்கு ஒரு காட்சி விழாவாக நமக்கு காண்பிக்கப்படுகின்றது. அதே போன்று இன்றைய புனிதர் ஜோசப் வாசலுடைய வாழ்வும், அவர் ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் இதே மண்ணில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் பார்க்க இப்பொழுது இப்படி இருக்கிறது என்றால் 400 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்து அவருடைய வாழ்வானது தாட்சியை மையப்படுத்தியதாக இருக்கின்றது, அன்பை மையப்படுத்தியதாக இருந்திருக்கின்றது, அது பரிவை மையப்படுத்தியதாக இருக்கின்றது, கீழ்ப்படிதை முன்னிறுத்தியதாக அவருடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். ஏனென்றால் சிறுவனாகி இருக்கின்ற பொழுது அளவு கடந்த அன்னை மரியாள் மீது பக்தி உண்டு. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் எதையும் பேட் பாடி என்று காலில் எதையும் அணியாமல் நடக்கக்கூடிய அந்த பண்பை எல்லாம் வளர்த்திருக்கின்றார். பலவித ஒருத்தல் முயற்சிகளை செய்திருக்கின்றார். அன்னை மரியாள் மூலமாக ஜெபமாலை கூறுவதன் ஜெபம் செய்வதன் மூலமாக தன்னை அன்னையருடைய பாதத்தை அர்ப்பணிப்பதனால் அவர் தன்னையே முழுமையாக தயாரித்துக் கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. அதே போன்று தன்னுடைய நண்பருக்கு ஒரு முறை எழுதுகின்றார், சூரியனானது கிறிஸ்துவை மையப்படுத்தியது. நாம் அனைவரும்
சந்திரனை மையப்படுத்தியதாக இருக்கின்றோம். எப்படி சூரியன் தன்னையே உலகிற்கு வாழ்வு கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அது முழுமையான ஒளியை கொடுக்கிறது. அதுபோன்று கிறிஸ்து, இந்த உலகில் பிறந்திருக்கின்ற கிறிஸ்து நம் அனைவருக்கு ஒளியை கொடுக்கின்றார். அவர் வேறு எங்கிருந்து பெறவில்லை, தன்னில் இருக்கக்கூடிய உள்ள ஒளியை, அக ஒளியை, புற ஒளியை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவினால் ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவரும் நாம் சந்திரனை போன்றவர்கள். சந்திரனுக்கு ஒளி கிடையாது. அது எது சூரியனில் இருந்து பெறுகின்றதோ அதை தான் பிரதிபலிக்கின்றது. அதனால் நாம் எந்த அளவுக்கு கிறிஸ்துவனோடு இணைந்திருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நாம் மற்றவர்களுக்கு ஒளியாக மாற முடியும் என்பதை தன்னுடைய சகோதரனுக்கு எழுதுகின்ற ஒரு கடிதத்தில் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்றால் கிறிஸ்துவை மையப்படுத்தியது. கிறிஸ்துவிடம் நான் கிறிஸ்துவுக்காக எல்லாவற்றையும் இழக்க நான் முன் வருகின்றேன். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது தன்னை இழக்கக்கூடியது. நான் எல்லாவற்றையும் இழந்து மற்றவர்களை நினைக்கக்கூடிய நான் முக்கியம் அல்ல, ஆனால் என்னிலிருந்து வாழ்கின்ற கிறிஸ்து முக்கியம் என்று நினைக்கக்கூடிய சிந்தனை அவரிடம் இருந்திருக்கின்றது. அதே போன்றுதான் கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்து நம் அனைவருக்காக உயிர் நீர்த்தார். அதுபோன்று நான் என்னை அழித்து நான் மற்றவர்களுக்காக பலியாக ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது, மற்றவர்களுக்கு பணி செய்கின்ற பொழுது, அவர்கள் ஏழைகளாக இருக்கலாம், விதவைகளாக இருக்கலாம், ஏழை வயதானவர்களாக இருக்கலாம், நோயினால் அவதிப்படுகின்றவர்களாக இருக்கலாம், என்னை நான் முன்னிறுத்தாமல் என்னுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்களை பார்க்காமல் அவர்களுக்காக நான் அர்ப்பணிக்கின்ற பொழுது நான் அவர்களுக்கு ஒளியாக இருக்கின்றேன். அந்த சக்தியானது நான் கொடுக்கவில்லை, நான் பெறுகின்ற கிறிஸ்துவிலிருந்து பெறுகின்ற ஒளியை அவர்களோடு பகிர்ந்தளிக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஒரு முறை ஸ்ரீலங்காவில், இலங்கையில் அவர் பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கு மறைமுகமான ஒரு வாழ்வுதான். ஏனென்றால் அவர்கள் வெளிப்படையாக வாழ்ந்தால் அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அவர்கள் தங்களுடைய பணியை மேற்கொண்டு இருக்கின்ற பொழுது ஒரு முறை அவர் சிறைச்சாலை செல்கின்றார். அப்பொழுது அந்த நாட்டில் பஞ்சம் ஏற்படுகின்றது. பஞ்சத்தினால் மக்கள் அவதிப்படுகின்றார்கள். நீர் இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் இருக்கின்ற பொழுது இதை கேள்வியுற்ற ஜோசப்பாஸ் தன்னுடைய சிறையில் இருந்து அவற்றுக்காக இறைவனிடமிருந்து மிகவும் ஒருத்தல் முயற்சி செய்து ஜெபிக்கின்றார். ஆதலால் அந்த உலகம், அந்த பகுதியில் அவர்கள் நல்ல ஒரு மழையை பெறுகின்றார்கள். இதை கேள்விப்பட்ட அரசன் அவன் கேள்வியுட்டு இவர் மீது தன்னுடைய எண்ணங்களை மாற்றிக் கொள்கின்றார். அதுதான் அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இன்றைய நற்செய்தியில் பார்க்கலாம். நாம் மற்றவர்களுக்கு இருளில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு நாம் ஒளியை கொடுக்கின்ற பொழுது அவருடைய எண்ணங்களில், வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வருவதை பார்க்கலாம். அவர் ஒரு அரசன், ஒரு தலைவன் எந்த அளவுக்கு மோசமாக இருந்தவனாக இருந்தாலும் அவன் மீது நாம் நம்மில் இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களை, நல்ல செயல்களை, பரிவுகளை, இரக்க குணங்களை நாம் பகிர்ந்து கொள்கின்ற பொழுது மற்றவர்களுக்காக அவனும் மனம் மாறுவான் என்பதுதான் உண்மை. இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, இது போன்று பலவித நிகழ்வுகளை நாம் பகிர்ந்து கொண்டே இருக்கலாம். இன்றைய நான் கூறியது போன்று காட்சியாக நாம் பலரை இருக்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் சாட்சியா வாழ்வுதான். நாம் வாழ்ந்து கொண்டு இருப்பதும் குடும்பத்தில் இருக்கலாம், இல்லறத்தில் இருக்கலாம், அல்லது துறவற வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கலாம். இது ஒரு காட்சி வாழ்வுதான், நம்முடைய அன்றாட வாழ்க்கை. ஆனால் எப்பொழுது கிறிஸ்துவினுடைய ஒளி நம்மை தொடுகின்றதோ, எப்படி நாம் அவரை கண்டுகொள்கின்றோமோ அப்பொழுது நாம் அவருடைய ஒளியை பெற்று, அன்பை பெற்று, அவருடைய பரிவினால் நாம் மாற்றப்படுகின்றோம். நாம் மாற்றப்படுகின்றோம் என்று உணர்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை அர்ப்பண வாழ்வாக மாறுகின்றது. அதிலிருந்து நாம் வருகின்ற பொழுது எப்படி இந்த ஞானிகள் மீண்டும் கிறிஸ்துவை கண்டுகொண்டு ஆராதித்த பின்பு, வணங்கிய பின்பு, தன்னிடம் இருந்த கொடைகளை கொடுத்த பின்பு மீண்டும்
வேறு வழியாக ஊருக்கு செல்கின்றார், நாட்டுக்கு செல்கின்றார்கள். அதுபோன்று நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முறை கிறிஸ்துவை கண்டுகொண்டால், ஒரு முறை அவருடைய உயிரினால், அவருடைய ஒளியினால், பரிவினால் நாம் தொடப்பட்டிருந்தோம் என்றால், இறை வார்த்தையாக இருக்கலாம், மற்றவர்களுடைய வாழ்க்கையாக இருக்கலாம், நாம் தொடப்பட்டு அவரால் ஈர்க்கப்பட்டு இருக்கின்றோம் என்றால் நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், நம்முடைய பாதைகளெல்லாம் மாற்று வழியில் அவர்கள் சென்றது போடு இதுவரை நாம் எப்படி வாழ்ந்தோம் என்பது முக்கியமல்ல. இதற்கு மேல் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் மேற்கொள்ள இருக்கின்றோம் என்பது நம்முடைய வாழ்க்கையை மாற்றி வேறு வழியில் செல்லுகின்ற பொழுது அங்கு நாம் நம்மிடமிருந்து இறைவன் எதிர்பார்ப்பெல்லாம் சாட்சிய வாழ்வு, காட்சி வாழ்வாக அது இறைவன் நம்மோடு இணைகின்ற பொழுது, அந்த உணர்கின்ற பொழுது அது திருக்காட்சியாக மாறுகின்றது. திருக்காட்சியில் நம்மை இழைக்கின்ற பொழுது அவர் நம்மை நிரப்புகின்றார் அவருடைய அருளினால், இரக்கத்தினால். அப்படி அவரால் ஈர்க்கப்பட்ட நாம் மீண்டும் நம்முடைய வாழ்க்கையை மீண்டும் அதே வாழ்வை வாழ்ந்தாலும் நம்முடைய எண்ணங்களில், செயல்பாடுகளில் மாற்றங்கள் இருப்பதை பார்க்கின்றோம். இதைதான் ஜோசப் பாஸ்டருடைய வாழ்க்கையிலும் பார்க்கின்றோம். அவர் பணி செய்த காலத்தில் மிகவும் கடுமையாக இருந்தாலும், விரோதிகள் இருந்தாலும், வேதத்திற்காக பலவித கஷ்டங்கள் பட்டாலும் அவர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க தன்னை மறைத்து மாறுவேடத்தில் சென்று வீடு வீடாக சென்று அவர்களுடைய உள்ள ஒளியில், உள்ளத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை கண்டுணர்ந்து அவர்களுக்கு ஒளியை ஏற்றி வைத்தார். அது அவருடைய வாழ்க்கை ஒரு சாட்சிய வாழ்வாக மாறியதனால் இன்று பலரும் அவரில் விசுவாசம் கொண்டு, கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்டு நல்ல ஒரு கிறிஸ்துவர்களாக வாழ்வதற்கு அவன் முன்மாதிரியாக இருந்திருக்கின்றார். அவருடைய விழாவை இணைக்கின்ற நாம், பங்கு பெற்றுக் கொண்டு இருக்கின்ற நாம் நம்முடைய உள்ளங்களில் இறை வார்த்தையை உள்வாங்குவோம். அவரால் தொடப்பட்டு உள்ளமும் மனமும் எண்ணமும் மாறுபடுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை இதற்கு மேல் அவரை சாட்சியாக மாற நம்முடைய செயலில், நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய போதனைகளில், நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறுபட்ட எண்ணங்களோடு இறைவன் மீது நம்பிக்கை வைத்து இன்றைய திருப்பலியில் ஒருவருக்காக மன்றாடுவோம். நம்முடைய திருக்காட்சி வாழ்வு சாட்சிய வாழ்வாக மாற நம் புனிதர் நமக்காக மன்றாட வேண்டும் என்று மன்றாடுவோம். விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். உடலின் உயிர்ப்பை நிலை
தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி இறைவனிடத்திலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் நம்முடைய தேவைகளை எல்லாம் இந்த ஜெபங்கள் வாயிலாக ஏறெடுப்போம். அன்பு இறைவா, நற்செய்தி பணியை செய்ய நீர் உருவாக்கியுள்ள எம் திரு அவைக்காக மன்றாடுகிறோம். எம் திரு தந்தை, ஆயர்கள், அருள் பணியாளர்கள் மற்றும் துறவரத்தார் அன்றாட வாழ்வில் காணப்படும் உம்முடைய வெளிப்பாடுகளை உணர்ந்து காலத்தின் அறிகுறிகளை அறிந்து அதற்கேற்ப தன்னுடைய நற்செய்தி பணியை தகவமைத்து கொள்ள அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அன்பு இறைவா, மக்களுக்காக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசியல் தலைவர்கள் மக்களின் நலனை மனதில் கொண்டு ஆட்சி செய்யவும், இந்தியாவின் பன்முக தன்மையை பாதிக்கும் செயல்பாடுகள், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான செயல்பாடுகள், ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடுகள் போன்றவற்றை விடுவித்து மக்கள் பணி செய்ய அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அன்பு இறைவா, எம் இந்திய நாட்டிற்காக மன்றாடுகிறோம். சாதி, மதம், இனம், மொழி போன்றவற்றின் அடிப்படையில் காணப்படும் பிளவுகள், சிறுபான்மைகளுக்கு எதிரான வன்முறைகள், மூட நம்பிக்கைகள், பழமைவாதம், தனிமனித வெறுப்பு போன்ற தீமைகளால் இருள் படர்ந்திருக்கும் எம் நாட்டில் உம்முடைய நற்செய்தியின் ஒளியால் தீமைகள் மறைய அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அன்பு இறைவா, உம்முடைய விண்மீன் ஒளியை பின்தொடர்ந்து ஞானிகள் உம்மை கண்டு கொண்ட இந்நாளில் பார்வையற்றோருக்காக மன்றாடுகிறோம். தங்களது பார்வை குறைபாட்டால் வாழ்வில் ஒளியின்றி துன்புறும் அவர்களது வாழ்வில் தேவைப்படும் பொருளாதார உதவிகளையும் அவர்களது தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை வாய்ப்பையும் தந்தருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம். அன்பு இறைவா, படிக்கின்ற குழந்தைகளுக்காக மன்றாடுகிறோம். உம்முடைய அறிவால் நிரப்ப பெற்று உம்மை தேடிய ஞானிகளைப் போல எம் பங்கில் உள்ள குழந்தைகள் கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்கவும், சிறுவயது முதல் உம்மை தேடுபவர்களாக இருக்கவும், உலக அறிவில் மட்டுமல்ல ஞான காரியங்களில் சிறக்கவும் அருள் தர இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக சற்று நேரம் மௌனமாக ஜெபிப்போம். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, இது உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் யாவரும் பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு உம்முடைய திருப்பாதம் கொண்டு வந்திருக்கும் அனைத்து மன்றாடுகளுக்கும் தயவுடன் செவிசாய்த்து எங்கள் தேவைகளை எல்லாம் உமக்கு சித்தமானால் தந்தரள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். தருகின்றோம்
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் கடிதமான பலி எல்லாமல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி ஜெபியுங்கள். ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் மது கையில் ஏற்றுக்கொள்வாராக. ஆண்டவரே, உமது திரு அவையின் காணிக்கைகளை கனிவுடன் கண்ணோக்கி அருளும். பொன்னும் சாம்பிராணி வெள்ளை போலமும் இப்பொழுது ஒப்பு கொடுக்கப்படவில்லை. எனினும் இக்காணிக்கைகள் வழியாக இயேசு கிறிஸ்து அறிக்கையிடப்படுகின்றார், பலியிடப்படுகின்றார், உட்கொள்ளப்படுகின்றார் என்பதை நாங்கள் உணர செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாமல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் பிற இனத்தாருக்குழியாகிய கிறிஸ்துவில் எமது மீட்பின் மறைபொருளை இன்று வெளிப்படுத்தினீ. சாவுக்குரிய எங்களது மனிதத்தன்மையில் அவர் தோன்றிய போது அவருக்குரிய சாகாத்தன்மையின் மாட்சியால் எங்களை புதுப்பித்தீ. ஆகவே முதன்மையானதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்களும் முதுமாட்சிமை புகழ்ந்து அக்களித்து பாடுவதாவது: ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கணிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி
தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வதரும் அப்பத்தையும் மீட்பு அளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் பிலிப் நேரி, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவுகூர்ந்து உமது திருமுக ஒளிநூல் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், புனித திருத்தூதர்கள், புனித ஜோசேபாஸ், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்து வரும் அருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம்: விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக. உம் ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் சமரியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் சமரியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் சமரியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும். இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் திருவிருந்திற்கு அழைக்கப்பெற்ற நாம் பெறு பெற்றோர். ஆண்டவரே, நான் தகுதியற்றவர், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி என் ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுளம் நம்மை காத்து முடிவில்லா வாழ்வளிப்பாராக. உன்னால் வாழும் உயிரை இனிதாய் இன்று ஆக்கிவிடு. உயிரே எந்தன் உயிரே, என்னில் ஒன்றாய் கலந்துவிடு. உன்னால் வாழும் உயிரை இனிதாய் இன்று ஆக்கிவிடு. உணவாய் என்னில் நீ வரும் வேளை, உலகே இனிதாய் மாறிடும் நாளை. உயிரே எந்தன் உயிரே, என்னில் ஒன்றாய் கலந்துவிடு. உன்னால் வாழும் உயிரை இனிதாய் இன்று ஆக்கிவிடு. மாலை மனப்பயிராய் வாடி நின்ற வேளை, பாய்ந்து வரும் வெள்ளமாய் நீயாகினாய். காய்ந்து போன நிலையில் நான் நின்ற வேளை, கனி கொடுக்கும் மரமாக நீ மாறினாய். மாலை மனப்பயிராய் வாடி நின்ற வேளை, பாய்ந்து வரும் வெள்ளமாய் நீயாகினாய். காய்ந்து போன நிலையில் நான் நின்ற வேளை, கனி கொடுக்கும் மரமாக நீ மாற்றினாய். உயிரே உயிரே, என்னிலிருந்து கலந்திடவா. உறவே உறவே, என்னிலிருந்து மகிழ்ந்திடவா. இங்கு வாடிய நெஞ்சம் முந்தன் வரவால் இனிதாய் பூ பூக்கும். இங்கு வாடிய நெஞ்சம் முந்தன் வரவால் இனிதாய் பூ பூக்கும். உயிரே எந்தன் உயிரே, என்னில் ஒன்றாய் கலந்துவிடு. உன்னால் வாழும் உயிரை இனிதாய் இன்று ஆக்கிவிடு.
அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். இன்று இந்த திருப்பலியை நமக்கு சிறப்பித்து தந்த அருட்தந்தை மரியம் மைக்கேல் அவர்களுக்கு நம் தமிழ் மக்கள் சார்பாக, அனைத்து குருக்கள் சார்பாக நன்றி ஃபாதர். தேங்க்யூ வெரி மச். இன்று இந்த திருப்பலியில் மறையுரையாற்றி நமக்கு இந்த சுவிசேஷத்தின் வார்த்தையை நம்முடன் பகிர்ந்து கொண்ட அருட்தந்தை செபாஸ்டின் அவருக்கு நன்றி. தேங்க்யூ வெரி மச் ஃபாதர். இன்னும் இங்கே கூடியிருக்கின்ற பிளஸட் சாக்ரமெண்ட் ஃபாதர்ஸ், பிலார் ஃபாதர்ஸ் அண்ட் எம்எஸ்எஃப்எஸ் ஃபாதர்ஸ் அனைவருக்கும் நன்றி. மேலும் இந்த திருப்பலியை சிறப்பாக நமக்கு கொண்டாட உதவிய சிஸ்டர்ஸ், பாடல்கள் ப்ராக்டிஸ் 4-5 நாள் 3 நாள் என்னமோ ப்ராக்டிஸ் பண்ணாங்க. இருந்தாலும் இந்த திருப்பலி கொஞ்சம் சிறப்பாக நடத்த அவர்களுக்கு நன்றி. மேலும் வாஸ்கோவிலிருந்தும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களும் கூட சேர்ந்துருந்தா நல்லா இருந்திருக்கும். எனவே அவர்களுக்கும் நன்றி. ஏன்னா அவங்க சிஸ்டர்ஸ் வருவாங்களே நம்ம தெரியல எங்களுக்கு முதல்ல. அதனால் வாஸ்கோவில் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தோம். அவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மக்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த பாடல்களை செலக்ட் பண்ணி மற்றவர்களுக்கு எல்லாருடன் பகிர்ந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக இந்த நாள் சிறப்பாக அமைய மிஸ்டர் ராஜ் ரொம்ப வேலை செஞ்சுருக்காரு. அவர் மற்றவர்களுக்கும் நன்றி. மேலும் இந்த திருப்பலி முடிந்ததும் ஒரு நல்ல உள்ளம், அவர் யாருன்னு சொல்ல, ஒரு நல்ல உள்ளம் நமக்கு மதிய உணவு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு குடும்பத்தாருக்கும் நன்றி. இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் நன்றி. நம் அனைவரையும் இறைவன் இயேசு புனித ஜோசப்பஸ் வழியாக நான் அனைவருக்கும் ஆசீர் வழங்குவாராக. குறிப்பாக இந்த சாங்சுவரி இன்று இந்த திருப்பலியாற்ற உதவிய நமக்கு இந்த திருப்பலி ஆற்றுவதற்கு அந்த பிளான் பண்ணி நமக்கு அழைப்பு விடுத்த இந்த சாங்சுவரி ப்ரீஸ் சிஸ்டர்ஸ் அனைவருக்கும் நன்றி. அனைவரும் எழுந்து நிற்போம். அடுத்த வாரம் 3வது ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல ஓல்டு கோவாவில் ஏஞ்சல்ஸ் கான்வென்ட்டில் தமிழ் திருப்பலி இருக்கும். 11 மணிக்கு 11:30 மேலே ஆகிடுது, லேட் ஆகிடுது. 11 மணிக்கு திருப்பலி இருக்கும். வாங்க, கொஞ்சம் 11 மணிக்கு வாங்க. அடுத்த வாரம் பொங்கல் வேறு 14, 15 அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி பொங்கல் சமயம். நாம் நார்மலாக பொங்கல் கொண்டாடுவோம். வர்றவர்களை வைத்து நாளை அடுத்த வாரம் பொங்கல் திருப்பலியாக ஓல்டு கோவாவில் நாம் கொண்டாடுவோம். முடிந்தவர்கள் வரவும். வாஸ்கோவிலிருந்து வாங்க முடிஞ்சால், ஒருவேளை வர முடியலன்னா இன்றைக்கே அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த பொங்கல் திருநாள் நம் அனைவரையும் சிறப்பிப்பதாக. ஆமென். தேங்க்யூ. நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எங்கும் எப்பொழுதும் இன்னக வழியாய் நீர் எங்கள் முன் செல்ல உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நாங்கள் பங்கேற்க வேண்டும் என நீர் விரும்பிய மறை நிகழ்வை தூய்மையான உள்ளுணர்வுடன் கண்டுகொள்ளவும் தகுதியான ஆவலுடன் அறிந்து கொள்ளவும் செய்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இறைவனது சிறப்பு ஆசி பெற தலைவணங்கி மன்றாடுவோம். இருள் என்று உங்களை தமது வேத்த ஒளிக்கு அழைத்த இறைவன் தமது ஆசியை கனிவிடங்கள் மீது பொழிந்து உங்கள் இதயங்கள் நம்பிக்கையிலும் எதிர்நோக்கிலும் அன்பிலும் உறுதிப்படுத்துவாராக. இன்று உலகுக்கு தம்மை வெளிப்படுத்தி இருளில் ஒளி வீசிய கிறிஸ்துவை நம்பிக்கையுடன் நீங்கள் பின்பற்றி வாழ்வதால் நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு வழியாக திகழ செய்தருள்வாராக. ஞானிகள் விண்மீனை பின்தொடர்ந்து ஒளியின் ஒளியாய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மிகுந்த மகிழ்ச்சியோடு கண்டடைந்தது போன்று நீங்களும் இம்மை வாழ்வின் பயணத்திற்கு பின் அவரிடம் வந்து சேர்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன்,
தூயாவியாரின் ஆசியுங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. கிறிஸ்துவின் அன்பிலும் சமாதானத்திலும் சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென்.